ஸோ கைஸ் நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டு பரவாயில்ல. ஐஷோ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா, நடுக்கடல்ல பறந்துட்டே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணியிருப்பாரு. அது எப்படி பாசிபிள்? கடல்ல ஃபோன் கால் பண்றதுக்கே சிக்னல் கிடையாது. பாசிபிலிட்டிஸே இல்லையே. ஸ்டார்லிங்க்கும் அந்த ரீஜன் இல்ல, ரேஞ்ச் இல்ல. பாலியரோட ஆக்சுவலா அந்த லைவ் 3Gல தான் ஸ்ட்ரீம் ஆயிருக்கும். உங்க 5G சிக்னல் டவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதோட ஆண்டனா ஸ்ப்ளிட் ஆகும். பெண்ட் ஆகும் ஆக்சுவலா. ஹையர் ஃப்ரீக்வன்சி கொண்டு போறதுக்காண்டி கிளிக் பண்ணிட்டு பூஸ்ட் பண்ணுவாங்க சிக்னல்ஸ. கிளிக் பண்ணிட்டு சென்ட் பண்ற சிக்னல்ஸா இந்த டோர்ஸ், வால்ஸ் எல்லா சைடும் கிடைக்கிறதுக்கு ஒரே பாசிபிலிட்டி. அதே இது நம்ம ஹைட் இன்கிரீஸ் பண்ணா அதாவது சிக்னல் பயங்கரமா டிராப் ஆகும். ஒன்டர் ஃப்ரீக்வன்சி லைக் 3Gல பேண்ட் 5 பார்த்தீங்கன்னா 850 மெகாஹெர்ட்ஸ்ல ரன் ஆகும். அது கொஞ்சம் ஆப்பரேட் பண்றது டிஃபரெண்ட் ஆகும் 5G கம்பேர் பண்ணும். அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சிஸ்ல ஓப்பன் வாட்டர்ல நம்ம எக்ஸ்போஸ் பண்றப்போ டோர்ஸ், ஹவுஸ் வால்ஸ் இந்த அப்ஸ்ட்ராக்ஷன்ஸ்மே இல்லாதனால ஒரே சிக்னல் கிலோமீட்டர் கணக்குல டிரான்ஸ்மிட் ஆகும். அது மட்டும் இல்ல வெர்டிகல் டிரான்ஸ்மிஷனும் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த பாயிண்ட் கன்சிடர் பண்ணிட்டு ஹெலிகாப்டர் லைவ் ஸ்ட்ரீம் வந்தப்போ சீ லெவல்ல இருந்து 100 to 200 ஃபீட் அபோவ் த சீ லெவலே ப்ளே பண்ணிருக்காங்க. ஸோ அது ஒரு ஸ்வீட் ஸ்பாட்னு சொல்லலாம். 3Gல எப்படி லைவ் ஸ்ட்ரீமிங் கேட்கலாம். 3Gல 1080p லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணலாம். 1.5 மெகாபிட் பெர் செகண்ட் இருந்தாலே போதும். ஸோ அந்த ஸ்பீட் கொண்டு வரதுக்காண்டி அவங்க ஒரு மோடம் யூஸ் பண்றதுக்கு பதிலா 6 மோடம் ஒரே டைம்ல யூஸ் பண்ணிருக்காங்க. 1 GB டேட்டா பெர் ஹவர் கொடுக்கும். அந்த மோடம் அண்ட் டிரான்ஸ்மிட்டர் பவர் கொடுக்கவே 20 பேக்ஸ்ல டிமோட் பேட்டரிஸ் மட்டுமே கேரி பண்ணிருக்காங்க. அந்த என்டையர் லைவ் ஸ்ட்ரீம் லைவா வச்சிருக்கேன். ஆல்சோ லைவ் ஸ்ட்ரீம் முடிஞ்சதுக்கப்புறம் 98% அப் டைம் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. பெரிய பெரிய ப்ராட்பேண்ட் சேனல்ஸ் இது மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. அதுலயும் ஹெலிகாப்டர்ல பறந்துட்டே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிருக்காங்க. கேட்ச் யூ கைஸ் இன் நெக்ஸ்ட் வீடியோ.